ஹாய் மீஷோ அன்பாக்சிங் பார்க்கலாமா? இந்த வாட்டி நான் கிச்சனுக்காக தான் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், உட்டன் ஸ்டாண்டு. எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே ஆர்டர் பண்ணேன். பட் வந்ததுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும் போது அதோட குவாலிட்டி எனக்கு வேறு லெவலாக இருந்தது, செம்மையாக இருந்தது. அதோட ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருந்தது. எல்லாமே தனித்தனியாக வந்ததுனால நான் தான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அர்ஷுவும் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான் கூடவே மாட்டுறதுக்கு. எல்லாம் மாட்டி ஃபினிஷ் பண்ணி அது கிச்சனில் வைக்கும் போது சூப்பராக இருந்தது. நான் லாஸ்ட்டில் கிளிப் போடுறேன் என் கிச்சனில் வச்சுருக்கிறது, நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் டிஎம் பண்ணுறேன், வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸை பார்க்க என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.